ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் மிகப்பெரிய வணக்கம். இன்றைக்கி ஜாப் எங்கேருந்து பார்க்க போகிறோம் அப்படின்னா ரயில்வே தான். ஸோ இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே வந்து நார்த் அண்ட் சென்ட்ரல் ரயில்வே தான். ஸோ இது எதுவுமே சவுத்தர்ன் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ நீங்கள் வந்து நார்த்தனில் இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். ஸோ உங்களுக்கு இந்த ஜாப் வந்து ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். ஸோ இதோட ஓப்பனிங் டேட் பார்த்தோம் அப்படின்னா 2/7/2022 அன்னைக்கு கொடுத்துருக்காங்க. இதோட க்ளோசிங் டேட் பார்த்தீங்க அப்படின்னா 1/8/2022 அன்னைக்கு முடியுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு ஒரு சில பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அது எல்லாமே வந்து என்ன பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ நீங்கள் வந்து இந்தியனாக இருக்கணும், அது போக வந்து உங்களோட சேலரிஸ் வந்து இவ்வளோ இருக்கும், ஸோ உங்களோட போஸ்ட்டு அந்த மாதிரி வந்து பேசிக்காக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து நம்ம எலிஜிபிலிட்டி கண்டிஷன்ஸில் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் வந்து நீங்கள் உங்களோட ஏஜ் என்ன இருக்கணும் பார்த்தீங்க அப்படின்னா 15 வயசில் இருந்து 24 வயசு வரை இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு மேலே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எலிஜிபிள் கிடையாது. 15 வயசு கீழே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கும் நீங்கள் எலிஜிபிள் கிடையாது. ஸோ நீங்கள் வந்து SC STயாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 5 இயர்ஸ் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து PWD அதாவது வந்து பர்சன் வித் டிசபிலிட்டியில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 10 இயர்ஸ் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் எக்ஸர்வீஸ் மேனையாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 10 இயர்ஸ் வந்து எக்ஸ்டெண்டபிளாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட கேஸ்ட் தான். ஸோ இந்த கேஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்தந்த ஏஜ்லேருந்து இந்தந்த ஏஜ் வரை இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அன்ரிசர்வில் பார்த்தீங்க அப்படின்னா 1/8/1998 இருந்து 1/8/2007 வரை அதுக்குள்ளே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன கேஸ்ட்டில் இருக்கீங்களோ அந்த கேஸ்ட் படி எந்த டேட்லேருந்து எந்த டேட்டுக்குள்ளே இருக்காங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் பிறந்திருக்கீங்களா அதையும் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அப்படி தான் நம்ம அப்ளை பண்ண முடியும். இன்கேஸ் நீங்கள் அதை தாண்டி இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து அப்ளை பண்ண முடியாது. இன்கேஸ் அதுக்கு உள்ளேயும் இருந்தீங்க அப்படின்னா அதுக்கு மேலே அப்ளை பண்ண முடியாது. நீங்கள் வந்து அந்த டேட்டுக்குள்ளே ஃப்ரம்லேருந்து 2க்குள்ளே பிறந்திருக்கணும். ஸோ அதை நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இதுக்கு உண்டான அப்ளை பண்ணுறதுக்கு குவாலிஃபிகேஷன்ஸ் என்ன எதிர்பார்க்குறாங்க பார்த்தீங்க அப்படின்னா 10th +2 இல்லை ITI நீங்கள் இந்த மாதிரி முடிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து 19 வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. என்னென்ன பார்த்தோம் அப்படின்னா ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து ITI ட்ரேடர்ஸ்க்கு தான்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஜாப் பார்த்தோம் அப்படின்னா ஃபிட்டரு, வெல்டரு, அதுக்கப்புறம் வந்து விண்டரு, மெக்கானிஸ்ட்டு, கார்பெண்டரு, எலக்ட்ரிஷியன், பெயிண்டரு, மெக்கானிக்கு, இன்ஃபர்மேஷன் கம்யூனிகேஷன் டெக்னாலஜி சிஸ்டம் மெயின்டெனன்ஸு, வயர்மேனு. ஸோ இது எல்லாமே வந்து யாரெல்லாம் அப்ளை பண்ணலாங்க பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து ITI ட்ரேடர்ஸ்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ITI முடிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் இந்த ஜாப்பு. ஸோ நீங்களுமே ஈஸியாக ஜாப்பை கெட் பண்ணலாம். ஸோ இதில் மெயினாக என்ன பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து எழுத்துப்பூர்வமான எக்ஸாம்ஸ் எதுவுமே கிடையாது, வைவாவும் எதுவுமே கிடையாது. எல்லாமே வந்து நேர்முக தேர்வு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து ஈஸியாக செலக்ட் ஆகலாம் இந்த ஜாப் அப்ளை பண்ணிங்க அப்படின்னா. ஸோ நம்மளோட குவாலிஃபிகேஷன் சொன்ன மாதிரி தான் நம்ம வந்து 10th முடிச்சிருக்கணும். ஸோ அது போக வந்து ITI. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ரிசல்ட்ஸுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தாலுமே நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து இது படிக்காமல் நான் வந்து இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன், டிப்ளமோ முடிச்சிருக்கேன், ஸோ நான் அப்ளை பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் எல்லாருமே நாட் எலிஜிபிள். ஸோ அவங்களே மென்ஷன் பண்ணிட்டாங்க, இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ் அண்ட் டிப்ளமோ ஹோல்டர்ஸ் ஆர் நாட் எலிஜிபிள் டு அப்ளை ஃபார் அப்ரெண்டிஸ்ஷிப். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணிங்க அப்படின்னா உங்களால் வந்து நீங்கள் அப்ளையும் பண்ண முடியாது. ஸோ அதுக்கு மேலே வந்து நீங்கள் அதை மீறி அப்ளை பண்ணாலும் நமக்கு வந்து ஜாப் கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு வந்து நம்ம ஃபீஸ் பே பண்ணணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக ஆமாம் நம்ம ஃபீஸ் பே பண்ணணும். ஸோ பேமெண்ட் ஆஃப் ஃபீஸ் பார்த்தோம் அப்படின்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து 100 ரூபீஸ் இருக்கும். ஸோ அது போக வந்து ஒரு சில கேஸ்ட்டுக்கும் உமனுக்குமே எக்ஸாம்ஸ் அதாவது வந்து எக்ஸாம் ஃபீஸ் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. யாருக்கு பார்த்தோம் அப்படின்னா SC ST PWD உமன்ஸ். ஸோ இவங்க 4 கேட்டகரியில் வர்றவங்களுக்கு அவங்களுக்கு வந்து எக்ஸாம் ஃபீஸ் அதெல்லாமே இல்லை. இப்போ நான் இதை எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு டவுட் வரும். ஸோ அதை நம்ம எப்படி அப்ளை பண்ணணும் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நம்ம வந்து ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஆன்லைன் லிங்க்கு வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இது எல்லாமே என்ன பார்த்தோம் அப்படின்னா மேக்ஸிமம் டிசபிலிட்டிஸ். ஸோ டிசபிலிட்டியில் இருப்பாங்களா, ஸோ அவங்க வந்து இந்த ஜாப்பில் வந்து யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதிலேயே பார்த்தோம் அப்படின்னா மல்டிபிள் டிசார்டர்ஸ், ஸோ இந்த மாதிரி வந்து டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து டிசபிலிட்டியில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதை செக் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். ஸோ மோட் ஆஃப் செலெக்ஷன் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்க அப்படின்னா ஸோ மினிமம் எஜுகேஷனல் க்ரைட்டீரியா பார்த்தோம் அப்படின்னா 8th பாஸ் ஆகிருக்கணும். அது போக வந்து ITI மெரிட் லிஸ்ட்டில் இருந்தீங்க அப்படின்னா உங்களை வந்து டைரெக்டாக வந்து இன்டர்வியூ அதாவது வந்து எக்ஸாம்ஸ் இல்லாமல் நாங்கள் எடுத்துப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்ஸ், கால்குலேஷன் ஆஃப் மார்க்ஸ். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஆட்டை வெரிஃபை பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இதுக்குண்டான சாலரிஸ் எல்லாமே வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு டீசெண்டான சாலரி தான் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து ஆன்லைனில் தான். அந்த லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஸோ நீங்கள் ஜஸ்ட்டு உள்ளே போனீங்கனாலே
அந்த பேஜ் ஓப்பன் ஆகும். நம்ம ரிஜிஸ்டர் பண்ணிட்டு நம்ம அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு அப்ளை பண்ணல ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. ஸோ இன்கேஸ் உங்களுக்கு இதில் ஏதாவது அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப டவுட்டாக இருக்குது, எனக்கு ஒரு ஆள் ஹெல்ப் வேணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். அது போக வந்து நம்ம டெலகிராம் சேனல் இருக்குது, நீங்கள் அங்கேயும் வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ நம்ம வீடியோவும் லைக் பண்ணிவிட்டு உங்களுக்காக நான் வந்து அந்த முடிஞ்சால் நான் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்குறேன். ஸோ இன்கேஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ மேக் பண்ணி போடுறேன்.